Hi friends, welcome to Kitchen Rate Tamil. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம வீடியோல ரொம்ப டேஸ்டான ஒரு சூப்பரான கிச்சடி தான் செய்ய போறோம். and இந்த கிச்சடி வந்து நார்மலான டேஸ்ட்ல இல்லாம கொஞ்சம் டிஃபரண்டா சூப்பரான டேஸ்டோட இருக்க போகுது. and இந்த டைப்ல கிச்சடி செஞ்சீங்க அப்படினா கண்டிப்பா எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது செய்யிறதுக்கு ரொம்ப நேரம்லாம் தேவைப்படாது. ரொம்ப குறைவான நேரத்துல சீக்கிரமா ஈஸியா சூப்பரா செஞ்சிரலாம். சோ எப்படி செய்யிறதுன்னு பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். இதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம ரவை வறுக்கணும். அதுக்காக ஒரு கடாய் ஹீட் ஆனதுக்கு அப்புறமா அதில் 2 கப் ரவை சேர்த்துக்கலாம். இது வந்து கிட்டத்தட்ட 500 கிராம் போல இருக்கு. சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கலாம். கலர் சேஞ்ச் ஆகணும் செவக்கணுங்கிற அவசியம்லாம் இல்லை, நார்மலாக வறுத்தா போதும். ஸோ கைவிடாமல் கிளறிட்டே இருங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா ரவை வறுப்பட்டதுக்கு அப்புறமா இதை வேற ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ அதே கடாய் ஹீட் ஆனதுக்கப்புறமா ஒரு 5 டேபிள் ஸ்பூன் போல் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு 1/4 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடிக்கணும். இந்தளவுக்கு நல்லா வெடிச்சதுக்கப்புறமா இதில் 1 டேபிள் ஸ்பூன் போல் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கூடவே 1 டேபிள் ஸ்பூன் போல் உளுந்து பருப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஓரளவுக்கு பொரிஞ்சதுக்கப்புறமா இதில் வந்து நம்ம அடுத்ததாக ஒரு 2 பல் பூண்டு நான் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பருப்பெல்லாம் வந்து கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகணும், அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் வந்து நான் வந்து ஒரு 10 முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேன். கூடவே 3 பச்சை மிளகாயை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எல்லாம் எண்ணெயில் சேர்ந்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை நான் நீலவாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா வதங்கணும், கலர் சேஞ்ச் ஆகணுங்கிற அவசியம் இல்லை, இந்தளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இந்தளவுக்கு நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா இதில் வந்து 2 மீடியம் சைஸ் தக்காளி வெட்டி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாம் எண்ணெயில் சேர்ந்து நல்லா வதங்கிட்டுருக்கு. தக்காளி கொஞ்சம் சாஃப்ட் ஆனதுக்கப்புறமா இதில் வந்து 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கும் போது தக்காளி வந்து கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கிடும், அதுக்காக நம்ம இப்போவே சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு தக்காளி வந்து நல்லா சாஃப்ட் ஆனதுக்கப்புறமா எண்ணெயிலே சேர்ந்து நல்லா சாஃப்டான வெந்ததுக்கப்புறமா இதில் நான் வந்து கொஞ்சம் போல் புதினா தழை சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி தழையும் சேர்த்துக்கிறேன். இது வந்து அந்த ஃப்ளேவருக்காக சேர்க்குறோம், கொஞ்சம் நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த டைமில் நம்ம வெட்டி வச்சுருக்க காய்கறியெல்லாம் சேர்த்துக்கலாம். 100 கிராம் கேரட்டை குட்டியாக வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். 100 கிராம் பீன்ஸ் சேர்த்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு 100 கிராம் போல் பச்சை பட்டாணி எடுத்து வச்சு அதையும் இதில் சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டுருங்க. காய்கறியெல்லாம் வந்து அந்த எண்ணெயிலேயே நல்லா வதங்கிடும் ஓரளவுக்கு. ஸோ நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இதில் நான் வந்து 1 டீஸ்பூன் போல் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா, 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த குழம்பு மிளகாய் தூள் தான் வந்து இதில் ரொம்ப முக்கியமான இன்க்ரீடியன்ட். ஸோ இது வந்து நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும், அதுக்காக சேர்த்துருக்கோம். அண்ட் மஞ்சள் தூள் வந்து கலருக்காக, உங்களுக்கு இன்னும் நல்லா கலர் வேணும்னா கொஞ்சம் கூட்டி சேர்த்துக்கோங்க. அண்ட் இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து 6 கப்பு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ரவை அளந்த கப்லேயே 6 கப் தண்ணி, அதாவது 1 கப் ரவைக்கு 3 கப்பு தண்ணி போல் அளவு பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ 6 கப்பு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். நல்லா கலக்கி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் போல் ஹை ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சிடலாம், நல்லா வேகட்டும். இப்போ 5 நிமிஷம் ஆகிடுச்சு, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தண்ணியும் நல்லா கொதிச்சிட்ருக்கு, காய்களும் நல்லா வந்து வெந்துருச்சு. ஒரு வாட்டி நல்லா கலக்கி விடுங்க. ஸோ இந்த டைமில் நம்ம உப்பு செக் பண்ணி சேர்த்துக்கலாம். உப்பு இந்த டைமில் தான் சேர்க்க முடியும். உப்பு காரம் எல்லாம் சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து கொஞ்சம் உப்பு பத்தலை, ஸோ நான் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். ஒரு 1/2 டீஸ்பூன் போல் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கூடவே 1 டீஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் வந்து நல்லா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து இன்னும் கூட நெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து 1 டீஸ்பூன் தான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். அது நெய்யெல்லாம் நல்லா உருகணும். இப்போ நல்லா கலங்கினதுக்கப்புறமா இதில் நம்ம வறுத்து வச்சுருக்க ரவையை வந்து கொட்டி கலக்கிக்கலாம். மெதுவாக அப்படியே கொட்டிட்டு கலக்கிட்டே இருக்கணும், கைவிடாமல், இல்லாட்டி கட்டியாக பிடிச்சிக்கும். ஸோ நல்லா மெதுவாக கொட்டிட்டு நல்லா கலக்கி விடணும். இப்போ அந்த ரவை தண்ணி எல்லாம் நல்லா சேர்ந்து மிக்ஸ் ஆகணும். இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலக்கி விட்டுக்கிட்டே இருங்க. அந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை ஆகிட்டே இருக்குது பாருங்கள். இப்போ இந்த மாதிரி லெவல் பண்ணி வச்சுட்டு ஒரு 3 நிமிஷம் போல் மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சுக்கோங்க. இப்போ 3 நிமிஷம் ஆகிடுச்சு, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
இது வந்து எதுக்காக அப்படின்னா அந்த ரவையெல்லாம் வந்து கொஞ்சம் சாஃப்ட் ஆகிறதுக்காக நம்ம மூடி வச்சு வேக வைக்கிறோம். இப்போ நல்லா கலக்கி பார்க்கலாம். பாருங்கள் நல்லா கெட்டியாகிருக்கு. இந்த மாதிரி கலக்கிட்டே இருக்க இன்னும் கொஞ்சம் நல்லா கெட்டியாகும். ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம இறக்கிக்கலாம். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா ரவையெல்லாம் வந்து சூப்பராக இருக்குது. அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குது. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இவ்வளோ தான் நம்மளோட டேஸ்ட்டான ரவா கிச்சடி தயாராகிடுச்சு. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. சாப்பிட்றதுக்கும் கண்டிப்பாக டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படின்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அண்ட் இன்னும் நல்ல ஒரு சூப்பரான ரெசிபியோடு உங்களை வந்து மீண்டும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை பாய்.